ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிவிகேலேருந்து மறுபடியும் பிரியாணி வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 5 மெம்பர்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேர் 1 பேர் சாப்பிட்ற மாதிரியே பிரியாணி விற்கிறாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது ரைத்தா, நம்ம பிரிமா அது ரைத்தாவே, இது கத்திரிக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஸ்வீட் பீடா. பேக்கிங் சூப்பராக இருக்குடா. பேக்கிங் சூப்பராக இருக்குடா. அது ஃப்ரூட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் நினைக்கிறேன் கேசரி, பிரெட் அல்வா, இது பீடா, இது ஸ்வீட் பீடா, இது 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 கத்திரிக்காய் பச்சடி. அது விட்டுருங்க, அது வேணாம். பிரியாணி மெயினாக பிரியாணிக்கு போங்க. பிரியாணி ஓப்பன் பண்ணுங்க. பிரியாணி ஓப்பன் பண்ணி பாக்ஸ் காட்டுமா? தான் இருக்குது. இது ஒருத்தர் தான் சாப்பிட முடியும். அவங்க 2 பேர் சொல்கிறாங்க. மட்டனா சிக்கனாம்மா? இது மட்டன். ஓப்பன் பண்ணுமா? வாழை